ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் அறுவடை செஞ்சு காய்கறி பற்றி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குறது வந்து தக்காளி தான். இந்த 3 தக்காளி இன்றைக்கி அறுவடை செஞ்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி செடி தான் வளர்க்குறேன். பட் அதுலேயே 80க்கு மேலே காய் இருக்குது. ஒவ்வொரு காயும் ரொம்பவே பெருசாக இருக்குது. இப்படி காய்க்குமா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குல்ல? ரெண்டாவதாக பார்க்க போகிறது பீர்க்கங்காய் தான். ஆல்ரெடி 6 காய் பறிச்சிட்டேன். இது அதுக்கு அடுத்தது காய்ச்சது. பீர்க்கங்காய் வந்து வெள்ளரிக்காய் மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நீர்ச்சத்து உள்ளது. வெள்ளரிக்காய் நம்ம எப்படி கூட்டு வைப்போமோ அதே மாதிரி இந்த காயும் கூட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்னதான் நம்ம கடையில் வாங்கி காய்கறி சாப்பிட்டாலும் வீட்டில் நம்ம வளர்த்து நாம் சாப்பிட்றதே தனி சந்தோஷம்தாங்க, தனி டேஸ்ட்டும் கூட. நீங்களும் இந்த மாதிரி வளர்த்து சாப்பிட்ருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.